வணக்கம் நண்பர்களே. வறட்டு இருமல் மற்றும் நெஞ்சுச்சளி பிரச்சனை அதிகமாக இருக்கா? இந்த ஒரு வீட்டு வைத்தியத்தை ட்ரை பண்ணி பாருங்க. உடனடியாக அதுக்கான நிவாரணம் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ வறட்டு இருமல் மற்றும் நெஞ்சுச்சளி மாதிரி நம்மளை சிரமத்துக்கு உள்ளாக்கக்கூடிய விஷயம் வேறு எதுவுமே இல்லைங்க. சாப்பிடும் பொழுது இருமல், சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வாந்தி, தூங்கும் பொழுது இருமல், சளின்னு நம்மளை ஒரு பாடு படுத்தி எடுத்துரும். என்ன காரணத்தினால இருமல் வருது அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறது மிகவும் சிரமமான ஒரு விஷயங்க. நம்ம எவ்வளவு எச்சரிக்கையாக இருந்தாலும் வறட்டு இருமல் மற்றும் நெஞ்சுச்சளி வராமல் தவிர்க்கிறது அப்படிங்கிறது இயலாத காரியம். ஸோ வறட்டு இருமலுக்கும் நெஞ்சுச்சளிக்கும் மிகச்சிறந்த வைத்திய முறை என்ன அப்படின்னா, அது தொண்டையை மென்மையாக்கி இருமலோட தாக்கத்தை குறைச்சி உடல் தன்னைத்தானே சரி செஞ்சுக்கும் வர அதோட தாக்கத்தை குறைச்சிக்கிறது தாங்க. தொண்டையை மென்மையாக்கி இருமலை கட்டுக்குள்ள வைக்கக்கூடிய ஒரு அருமையான ஹோம்மேட் ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஸோ வறட்டு இருமல் மற்றும் நெஞ்சுச்சளி நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நிறைய அசௌகரியங்களை ஏற்படுத்தும். வறட்டு இருமல் அதிகமாக இருக்கும் பொழுது நைட்டு தூக்க சுழற்சியில் மிகப்பெரிய இடர்பாடுகள் உண்டாகும். தொடர்ச்சியாக இருமல் வந்துக்கிட்டே இருக்கும் பொழுது தொண்டையில் வலி மற்றும் அசௌகரியம் உண்டாகும். ஸோ காலங்காலமாக வறட்டு இருமலுக்கும் நெஞ்சு சளிக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு அருமையான ஹோம்மேட் ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஸோ ஒரு நாளுக்கு 2 முறை காலை மற்றும் மாலையில் இந்த ஒரு ரெமடியை நீங்கள் சாப்பிட்டாலே போதுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய நெஞ்சுச்சளி மற்றும் வறட்டு இருமலுக்கு முற்றுப்புள்ளி கிடைக்கும் நண்பர்களே. ஸோ இப்போ அந்த ஹோம்மேட் ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஸோ இந்த ரெமடிக்கு முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பாத்திரத்தில் ஒரு 250 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி தயாராக இருக்குது. அடுத்ததாக இது கூட நம்ம சேர்க்க போகிற முதல் பொருள் என்ன அப்படின்னா இஞ்சி. 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு அதை ஒரு உரலில் போட்டு இடித்து இந்த தண்ணியில் நம்ம சேர்த்துடலாங்க. இஞ்சியில் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி மற்றும் ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஸோ இது நோய் எதிர்ப்பு ஆற்றலை மேம்படுத்தும். தொண்டையில் உண்டான அலர்ஜி மற்றும் அசௌகரியத்தை போக்குறதுல இஞ்சி மிக சிறப்பாக செயல்படும். அதனால தான் நம்ம இஞ்சியை முதன்மையான பொருளாக எடுத்திருக்கோம். ஸோ நம்ம இடித்து வச்சுருக்கக்கூடிய இஞ்சியை நம்ம தண்ணியில் சேர்த்துடலாம். அடுத்து நம்ம 2வதாக எடுத்திருக்கக்கூடிய பொருள் 5 கருமிளகு. கருமிளகு இயற்கையாகவே கபத்தை குறைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. இதில் இருக்கக்கூடிய ஆன்டி மைக்ரோபியால் பண்புகள் மிகச்சிறிய வைரஸ் மற்றும் பாக்டீரியா தொற்றுகளையும் தாக்கி அழிக்கக்கூடிய தன்மை கொண்டது. குழந்தைகளில் இருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த கருமிளகை எடுத்துக்கும் பொழுது அவங்களோட வறட்டு இருமல் மற்றும் நெஞ்சுச்சளிக்கு உடனடியாக நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். நெஞ்சில் கோர்த்திருக்கக்கூடிய கட்டியான சளியை இலக்கி வாய் வழியாவோ இல்லைன்னா மலம் வழியாவோ வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த ஒரு கருமிளகில் நிறைஞ்சு இருக்குது. ஸோ 5 கருமிளகையும் நம்ம 1-2 இடித்து இந்த தண்ணியில் சேர்த்துடலாம். அடுத்து 3வதாக நம்ம சேர்க்க போகிற பொருள் என்ன அப்படின்னா துளசி. மூலிகைகளோட ராணி தாங்க இந்த துளசி. துளசி சாப்பிட்டா நம்மளோட மனசுக்கும் உடலுக்கும் நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அதே போல் தாங்க நம்மளோட சுவாச உறுப்பான நுரையீரலுக்கு ரிலாக்ஸேஷன் தரக்கூடிய தன்மையும் இந்த துளசியில் நிறைஞ்சி இருக்குது. துளசி நேச்சுரலாகவே மெல்லிய இனிப்பு, புளிப்பு மற்றும் காரத்தன்மை கொண்டது. இந்த துளசியில் குளிர்ச்சி பண்புகள் இருக்குது. ஸோ இது ஆல்ரெடி நான் சொன்னது போல்
நம்மளோட மனசுக்கும் உடலுக்கும் புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடியது. துளசியில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மார்பு சளியை வெளியேற்றி சுவாச பாதையில் உண்டாகி இருக்கக்கூடிய அடைப்பை போக்கி உங்களோட சுவாசத்தை ஈஸியாக்கி கொடுக்கும். ஸோ அதுக்காக நாம் ஒரு 5 to 10 துளசி இலைகளை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த பாத்திரத்தை நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்க போகிறோம். அடுப்பை ஃபஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு தான் கொதிக்க விடணுங்க. தண்ணி நல்லா கொதித்து நம்ம எடுத்திருக்கக்கூடிய 250 ml அளவுக்கான தண்ணி சுண்டி 150 ml இருந்து ஒரு 200 mlக்குள்ளே வரணும். ஸோ அந்த அளவுக்கு வந்ததும் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை இன்னொரு டம்ளருக்கு வடிகட்டி எடுத்துக்கோங்க. அது கூட சுவைக்காக நம்ம தேன் சேர்த்துக்கிறோங்க. தேனில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை அவ்வளவு எளிமையாக நம்ம சொல்லிட முடியாது. அதாவது ஏறக்குறைய அனைத்து வகையான இருமல் மற்றும் சளியை போக்கக்கூடிய மருத்துவத்திலையும் தேனோட பங்கு மிக மிக முக்கியமானது. இதுக்கு காரணம் தேனை போல தொண்டையை மிருதுவாக்கக்கூடிய பணியை வேற எந்த மருந்தாலும் செய்ய முடியாதுங்க. அதுதான் 100% உண்மை. ஸோ தேன் எடுத்துக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய வறட்டு இருமலை உடனடியாக கட்டுப்படுத்தும். தேன் தான் இருமலுக்கான ஆகச்சிறந்த மருந்து அப்படின்னு தெரிஞ்சாலும் நல்ல தேன் கிடைக்கிறது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிக்கல். வெளியில் நம்ம வாங்கக்கூடிய தேனில் நிறைய கலப்படம் இருக்குது. ஸோ நல்ல தேனாக வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களோட இருமலுக்கு மற்றும் நெஞ்சு சளிக்கும் உடனடியாக நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் நண்பர்களே. ஸோ இந்த ஒரு ஹெல்த்தி ட்ரிங்கை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது வறட்டு இருமல் மற்றும் நெஞ்சு சளி பிரச்சனைக்கு மிகச்சிறந்த தீர்வு கிடைக்கும். அதுவும் சட்டுன்னு கிடைக்கும். இந்த ரெமடியை தொடர்ச்சியாக 3 நாளுக்கு நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும் பொழுது மூச்சுக்குழாய் பாதையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அடைப்பு மற்றும் வீக்கம் நீங்குங்க. ஸோ உங்களோட சுவாசத்தை ஈஸியாக்கி சுவாச உறுப்பை சிறப்பாக செயல்பட வைக்கக்கூடிய ஆற்றல் இந்த ஒரு எளிமையான ரெமடியில் நிறைஞ்சி இருக்கு நண்பர்களே. இதை குழந்தைகளில் இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே எடுத்துக்கலாம். ஸோ இந்த சளி இருமல் யாருக்கு எப்போ வரும் அப்படிங்கிறத நம்மளால் சொல்லவே முடியாது. யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் வரலாம். ஸோ உங்களுக்கு எப்போ வறட்டு இருமல் மற்றும் நெஞ்சு சளி பிரச்சனை வந்தாலும் உடனடியாக இந்த ஒரு ரெமடியை ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். வறட்டு இருமலுக்கு 10 நிமிஷத்தில் நிவாரணம் கிடைஞ்சிரும் நண்பர்களே. அதே போல் வறட்டு இருமல் மற்றும் நெஞ்சு சளி பற்றின சந்தேகங்கள் ஒரு சிலருக்கு இருக்கும். ஸோ அதுக்கான பதில்களை இன்னைக்கு நம்ம பார்த்துடலாமா? கேள்வி மற்றும் பதில் இதோ. வீட்டு வைத்தியத்தை தவிர வேற எப்படி தொண்டை வலியை சரி செய்யலாம் அப்படிங்கிற கொஸ்டின் ஒரு சிலருக்கு இருக்கும். அதுக்கான பதில், உடலை எப்போவுமே நீர்ச்சத்தோட வச்சுக்கோங்க. வெறும் தண்ணிக்கு பதிலாக நீங்கள் ஏதாவது ஹெர்பல் டீயாக எடுத்துக்கிறது மூலமாக தொண்டை வலியை அவாய்ட் பண்ணலாம். அதே போல் ஏற்கனவே சளி இருமல் பிரச்சனை இருக்கிறவங்க கிட்ட இருந்து நேரடியாக தொடர்பு கொள்ளாமல் கொஞ்சம் விலகியே இருங்க. அடுத்ததாக தூசு மாசு இருக்கக்கூடிய இடங்களுக்கு போகிறதா அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வாயு தொல்லையை ஏற்படுத்தக்கூடிய உணவுகள், காஃபி, காரமான உணவு, அதிக கொழுப்புச்சத்து கொண்ட உணவுகளை நீங்கள் அவாய்ட் பண்ணும் பொழுது நிச்சயமாக வறட்டு இருமலை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கலாம் நண்பர்களே. அதே போல் இன்னும் ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம், தூக்கமின்மை, மன அழுத்தம், இந்த ரெண்டுமே இருமலுக்கு காரணமாகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு சிலருக்கு இருக்கும். தொண்டை வலி இருமலுக்கு மட்டும் கிடையாதுங்க. பொதுவாகவே இந்த 2 பழக்கங்களும் மிக மிக மோசமானது. உடலில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைக்கு தூக்கமின்மை மிக முக்கிய காரணமாக இருக்குது. இதனால் நோய் எதிர்ப்பு ஆற்றல் குறைஞ்சி பல பிரச்சனைகள் உடலில் ஸோ ஒரு நாளுக்கு 8 மணி நேரம் தூங்குறது மிக மிக இன்றியமையாதது நண்பர்களே. அதனால் ஒரு நாளைக்கு குறைஞ்சது 8 மணி நேரம் தூங்குறத வழக்கமாக வச்சுக்கோங்க. நீங்கள் சரியான விகிதத்தை டெய்லியும் தூங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அதனால் நிச்சயமாக வறட்டு இருமல் மற்றும் நெஞ்சு சளி சார்ந்த பிரச்சனைகள் அறவே வராதுங்க. அடுத்து ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம், வறட்டு இருமல் மற்றும் நெஞ்சு சளி இருக்கும் பொழுது என்ன உணவுகளை சாப்பிடக்கூடாது? ஸோ இதுக்கான பதில், ஸ்ட்ராபெரி,
மஷ்ரூம், அவகேடோ, நொதிக்க வைக்கப்பட்ட உணவுகள், உலர் பழங்கள், ஆல்கஹால், சீஸ் இதை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். அதே போல் பால் பொருட்கள், காஃபி, குளிர்பானங்கள் இதையும் தவிர்க்கணும். குறிப்பாக பொரித்த மற்றும் வறுத்த உணவுகளை அவாய்ட் பண்ணுங்கள். சிட்ரஸ் பழங்களில் இருக்கக்கூடிய ஆசிட் தொண்டை புண்ணை இன்னும் அதிகப்படுத்தலாம். அதனால் அதையுமே நீங்கள் தவிர்த்துருங்க. குறிப்பாக சர்க்கரை சேர்க்கப்பட்ட உணவுகளை தவிர்க்கணும். ஸோ இதை ஃபாலோ பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய வறட்டு இருமல் மற்றும் நெஞ்சுச்சளிக்கு நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய நெஞ்சுச்சளி மற்றும் வறட்ட இருமலை தணிக்கிறதுக்கான மிக சிறப்பான வீட்டு வைத்தியம் மற்றும் டிப்ஸை பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. அதே போல் உங்களுக்கு கட்டுக்கு அடங்காத அளவுக்கு இருமல் கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் வெதுவெதுப்பான தண்ணியை குடிங்க. வெதுவெதுப்பான தண்ணியில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வாய் கொப்பளிச்சுட்டு வரும் பொழுது தொண்டை வலிக்கு ஓரளவுக்கு நிவாரணம் கிடைக்கும். ஸோ நீங்கள் இருமிக்கிட்டே இருக்கும் பொழுதோ ஆட்டோமேட்டிக்காகவே தொண்டையில் வலி உருவாகும். அந்த தொண்டை வலியை கட்டுப்படுத்த இந்த டிப்ஸையும் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உடனடியாக நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.